எல்லாருக்கும் வணக்கம். So now we will see vogels approximation method. அதே சம்மல vogels approximation methodல போட்டா எப்படி போடணும். ஸோ அதே சம்மனை எடுத்துக்கிட்டேன். இதில் அப்படியே vogels approximation method அப்ளை பண்ணணும்னு நினச்சோம்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து ஃபைண்டிங் பெனால்டிஸ். ஸோ ஃபஸ்ட்டு பெனால்டிஸ் எல்லா ரோக்கு ஒரு பெனால்ட்டி, எல்லா காலம்க்கு ஒரு பெனால்ட்டி. ஸோ பெனால்ட்டி இஸ் த டிஃப்ரென்ஸ் பிட்வீன் டூ ஸ்மாலஸ்ட் நம்பர்ஸ், அதாவது ரெண்டு சின்ன நம்பரோட டிஃப்ரென்ஸ். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம காலம் வைஸ் போகிறோம் அப்படின்னா ரெண்டு சின்ன நம்பர் இங்கே என்ன 5 and 7. ஸோ 5 and 7க்கு இருக்கிற டிஃப்ரென்ஸ் 2. இதே மாதிரி நெக்ஸ்ட் 4 and 5க்கு இருக்கிற டிஃப்ரென்ஸ் 1. நெக்ஸ்ட் 6 and 5க்கு இருக்கிற டிஃப்ரென்ஸ் 1. அண்ட் சிமிலர்லி 0 and 0 0. அவ்வளோதான். இந்த சேம் வே ஹவ் டு ஃபைண்ட் ஃபார் ரோ. ஸோ 0 and 6. difference is 6. Next 0 and 4, difference is 4. Next 0 and 5, so the difference is 5. இந்த ஸ்டெப் முடிச்சோடனே நம்ம வந்து which is the highest penalty சூஸ் பண்ணுறதா நம்ம நெக்ஸ்ட் ஒர்க். பெனால்டிஸ் ஃபஸ்ட்டு போட்டாச்சு. நெக்ஸ்ட் which is the highest penalty சூஸ் பண்ணும்போது 2 1 0 6 4 5. இதில் வந்து 6 தானே highest penalty. ஸோ we have to allocate this 6 இருக்கிற இந்த ரோவை allocate பண்ண போகிறோம். ஸோ 6 இருக்கிற இந்த ரோவில் which is the least element நம்ம பார்ப்போம். So 0 is the least element. So 0 is the allocating cell. இதுதான் allocate பண்ண போகிறோம். இது எப்போ போல் allocate பண்ணுவோம். 110 or 240 whichever is lower. 110 110 0 ஆக்கிடுவோம். 240லேருந்து 110 போச்சுன்னா 140 வரும். அதே மாதிரி 140 வரும். 140 வரும். அதே மாதிரி 110 எதை 0 வைக்கணுமோ இங்கே வந்து போடுவோம் 110. நம்ம எப்போவுமே சொன்னோம் vogels approximation method தான் மோஸ்ட் அப்ராப்ரியேட் மெத்தட்னு. ஸோ நெக்ஸ்ட்டு அந்த 0 ஆக்குனதை நம்ம வந்து எலிமினேட் பண்ணிடுவோம். அவ்வளோதான். நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணுவோம், எப்போவுமே வேறு அப்படியே எடுத்து நெக்ஸ்ட் ஸ்டெப் போவோம். ஆனால் நெக்ஸ்ட் ஸ்டெப் ப்ரொசீட் பண்ணுறதுக்கு முன்னாடி vogels approximation மெத்தடில் நெக்ஸ்ட்டு பெனால்ட்டிஸ் புதுசாக போடணும். ஏன்னா பெனால்ட்டிஸ் சேஞ்ச் ஆகிருக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பெனால்ட்டிஸ் 2 அண்ட் ஹியர் பெனால்ட்டிஸ் 2. ஸோ பெனால்ட்டிஸ் 2 என்ன போட போகிறோம், அதே தான் இங்கே மதுவும் மாறாது. 2 பிகாஸ் செக் பண்ணி பாருங்கள். 5 - 7 2, 5 - 4 1 and 5 - 6 1. நெக்ஸ்ட் இதை வந்து பாசிபிள் கிடையாது, இதை பெனால்ட்டிஸ் கண்டுபிடிக்கிறது, அதனால் டேஷ் போட்டுக்கலாம். அதே மாதிரி இங்கே இருக்கிற பெனால்ட்டிஸ், இங்கே இருக்கிற அட்லீஸ்ட் 2 elements 6 and 7. ஸோ பெனால்ட்டி இஸ் 1. நெக்ஸ்ட் 5 and 4 பெனால்ட்டி இஸ் 1. 5 and 5, ஸோ த பெனால்ட்டி இஸ் 0. ஓகேவா. ஸோ இப்போ நம்ம இதை அலோகேட் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட் அதே மாதிரி அலோகேட் பண்ணோம்னா which is the highest penalty இருக்கிற element 2. 2ல் which is the lowest item 5. ஸோ இதை தான் அலோகேட் பண்ண போகிறோம். 320 or 300 whichever is lower. 300 the lower. 320லேருந்து 300 போச்சுன்னா 20. இப்போ இங்கே என்ன போடுவோம், எது 0 வைக்கணுமோ அந்த எலமெண்ட் இங்கே போடுவோம் 300. போட்டோமா. நெக்ஸ்ட் வந்து 0 வைக்கணும், ரோ கேன்சல் பண்ணுவோம். லோவர் ரோவர் காலம் அதை கேன்சல் பண்ணுவோமா, கேன்சல் பண்ணிட்டோம். இப்போ அகெயின் ஃபஸ்ட் வந்து பெனால்ட்டிஸ் ரிவைஸ் பண்ணணும். ஸோ பெனால்ட்டி 3. அதே மாதிரி இங்கேயும் பெனால்ட்டி 3. எப்படி போடுவோம், அதே மாதிரி தான். லிஸ்ட் 2 எலமெண்ட்ஸோட டிஃப்ரென்ஸ் 6 and 7ஓட டிஃப்ரென்ஸ் 1, 4 and 9ஓட டிஃப்ரென்ஸ் 5, 5 and 5ஓட டிஃப்ரென்ஸ் 0. அதே மாதிரி இங்கே வந்து இட் இஸ் நாட் பாசிபிள் டு ஃபைண்ட் பெனால்ட்டி. ஹியர் வந்து இங்கே வந்து 4 - 5 வந்து 1 அண்ட் 5 - 6 வந்து 1. இங்கே பெனால்ட்டி கண்டுபிடிக்கிறது இம்பாசிபிள். அவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணுவோம், நெக்ஸ்ட் அதே ஸ்டெப்ஸ் ரிப்பீட் பண்ண போகிறோம். விச் இஸ் த ஹையஸ்ட் பெனால்ட்டினா இதுதான் 5 தான் ஹையஸ்ட் பெனால்ட்டி. லோவஸ்ட் எலமெண்ட் வந்து 4. 260 20 which is lower 20. 260 - 20, it's 240. Zero on a row we have to cancel. Again we have to revise the penalties. Penalty 4. Penalty 4. என்ன பண்ண போகிறோம், 6 - 7 1, impossible.
5 minus 5 null. Next here it's impossible. Here it's 5 minus 7 it's 2. 5 minus 6 it's 1. And here it's impossible. Whichever is highest penalty in Patamna, the highest penalty 2. Lowest element 5. So we have to allocate 5. 280 or 240, whichever is lower. 240 is lower. 240 0 arrow. 280 minus 240 40. Here we would write 240 because 240 is made null. So 240. We have to cancel out this column because it's a 0th column. Next. Again we will take out penalties and the we don't want to do here. If you want, you can do no need for any problem. In the problem you particular. So 6 minus no elements. So it cannot do penalty. Again, here also it's impossible. And here it's impossible to do take out penalty. But here it's possible. Here it's possible to take out penalty. Penalty 5. First it's impossible. Next it's also impossible. And next it is 5 minus 6 it's 1. And again it's impossible. So இங்க பார்த்தோம்னா which is the highest penalty னா ஒரே ஒரு penalty தான் இருக்கு, that is the highest penalty. அதுல வந்து which is the lowest element னா 5. So we'll allocate 5. 40 or 80 whichever is lower. 40. 40. So write out the cancelled out element 40. And 180 minus 40 it's 140. It's 140. So we would cancel out the 0th row. The last element left out is 6. So for the last element we don't need for any use of any penalty because it's only one element. So 140 0. Here also 140. Another check பண்றதுக்கு சொன்னா last elementல எப்பவுமே same elements தான் இருக்கணும், அப்பதான் நம்ம பண்ணது கரெக்ட். So 140 அவ்வளவுதான், முடிஞ்சு வச்சு இப்படிதான் allocate பண்ணி முடிக்கிறோம். இப்படி allocate பண்ணதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம், டேபிளுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோமா. டேபிள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முன்னாடி இந்த லைன்ஸ் எல்லாம் ரேஸ் பண்ணிடுவோம். அதெல்லாம் இது வந்து கன்ஃபியூஸ் பண்ணும். லைன்ஸ் ரேஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம வந்து போட்டுருவோம் டேபிளில். ஃபர்ஸ்ட் வந்து M1ல இருந்து எங்கே போகுது, C3. நெக்ஸ்ட் M1ல இருந்து டம்மி. நெக்ஸ்ட் M2ல இருந்து C1. நெக்ஸ்ட் M2 to C2. நெக்ஸ்ட் M3 to C2. M3 to C2. Next M3 to C3. M3 to C3. அவ்வளோதான், எவ்வளோதான் அலோகேஷன். ஸோ என்ன பண்ணுவோம், இங்கே எப்போவுமே 6 into 140, 0 into 110, again 5 into 300, 4 into 20, 5 into 240, 5 into 40. இவ்வளோ இது சால்வ் பண்ணி டோட்டல் பண்ணோம்னா we will get the minimum transportation cost as per Vogel's approximation method. 840, 0, 4500, 40 into 2, 80, 4 into 2, 80, 40 into 2, 4 into 2, 80, 5 into 2, 40, 1200, 5 into 40, you would get 200. So the total 840 plus 1500 plus 80 plus 1200 plus 200, we would get 3820. That's all. நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி மினிமம் டிரான்ஸ்போர்ட்டேஷன் காஸ்ட் டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஷெட்யூலும் கண்டுபிடிச்சிட்டு தான் டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஷெட்யூல் இதுதான் மினிமம் டிரான்ஸ்போர்ட்டேஷன் காஸ்ட் 3820 தான் மினிமம் டிரான்ஸ்போர்ட்டேஷன் காஸ்ட். இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் நம்ம கொஷனில் என்ன கேட்பான் அப்படின்னா வந்து what will be the optimality of this problem அப்படின்னு கேட்கலாம். நெக்ஸ்ட் வந்து is this degenerate or non degenerateன்னு கேட்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு டீஜெனரசி பற்றி பார்த்தோம்னா m plus
n minus 1. இந்த வேல்யூ வந்து நம்பர் ஆஃப் அலோகேட்டட் செல்லுக்கு ஈக்குவலாக இருக்கணும். ஸோ m here is number of columns 1 2 3 4 4 columns. n வந்து number of rows 1 2 3. So 4 plus 3 7 minus 1 it's 6. 4 plus 3 minus 1 it's 7 minus 1 6. So 6 6 allocated cells இருக்கான்னு பாருங்க. 1 2 3 and 4 5 and 6 5 and 6 அவ்வளோதான். ஸோ வந்து 1 2 3 4 5 6 இவ்வளோ allocated cells இருக்கு. இப்போ கரெக்டாக இருக்கு. ஸோ திஸ் இஸ் நான் டீஜெனரேட் அப்படின்னு சொல்லணும். நான் டீஜெனரேட் கரெக்ட். டீஜெனரேட்னா m plus n minus 1 இந்த 6 விட கம்மியாக அலோகேட்டாக இருந்துச்சுன்னா தட் இஸ் டீஜெனரேட். ஈக்குவலாக இருந்ததுன்னா தட்ஸ் நான் டீஜெனரேட். இனிஷியல் பேசிக் ஃபீசிபிள் சொல்யூஷன். நான் டீஜெனரேட் இனிஷியல் பேசிக் ஃபீசிபிள் சொல்யூஷன் சொல்லுவோம். இது முடிஞ்சதா? நெக்ஸ்ட் டெஸ்ட் ஆஃப் ஆப்டிமாலிட்டின்னு கேட்பாங்க. ஆப்டிமலைசேஷனை டெஸ்ட் பண்ணணும். ஸோ ஆப்டிமாலிட்டியை டெஸ்ட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்து என்ன பண்ணோம்னா அலோகேட்டட் செல் வச்சு ஒரு வேலை செய்யணும். ஆல்ரெடி அலோகேட்டட் செல்ஸ் வச்சு ஒரு வேலை செய்யணும். என்ன வேலை அப்படின்னா அலோகேட்டட் செல்ஸ் எடுத்துட்டோமா, இதில் வந்து சிஐஜே கண்டுபிடிப்போம். இந்த சிஐஜேன்னு வச்சுக்கோங்க. சிஐஜே எப்படி கண்டுபிடிப்போம் அப்படின்னா ஃபஸ்ட்டு இங்கே வந்து M1C3 இருக்கா. இதோட சிஐஜே என்னவா இருக்கும்னா C13 இருக்கான். இதோடது C1 டம்மி யூனிட்னா அது 4 1 4 இருக்கும். 4th காலம் டம்மி அதனால 1 4 இருக்கும். அதே மாதிரி C21 C22 அதாவது எத்தனாவது ரோ எத்தனாவது காலம், ஃபஸ்ட்டு காலம் ஃபஸ்ட்டு ரோ தேர்டு காலம் ஃபஸ்ட்டு ரோ தேர்டு காலம் அந்த மாதிரி. C32 C33 இதுதான் வந்து நம்மளோட சிஐஜேன்னு சொல்லுவோம். இதோட வேல்யூஸ் என்னன்னா அங்கே என்ன இருக்கிற வேல்யூ M1C3 அதாவது C13 என்ன வேல்யூ இருக்குன்னா 6 இருக்கு. அதோட வேல்யூ C14 என்ன வேல்யூ இருக்கு, ஃபர்ஸ்ட் ரோ ஃபோர்த் காலம்ல வேல்யூ 0. நெக்ஸ்ட் செகண்ட் ரோ ஃபர்ஸ்ட் காலம்ல இருக்கிற வேல்யூ 5. நெக்ஸ்ட் செகண்ட் ரோ செகண்ட் காலம் இருக்கிற வேல்யூ 4. அடுத்தது தேர்ட் ரோ செகண்ட் வேல்யூ 5. அடுத்தது தேர்ட் ரோ தேர்ட் வேல்யூ 5. இவ்வளோதான் சிஐஜே. நெக்ஸ்ட் சிஐஜேல இருந்து நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ண போறோம்னா சிஐஜே இஸ் ஈக்குவல் டு யூஐ பிளஸ் விஜேன்னு வச்சுக்கோங்க. இப்போ சிஐஜே இஸ் ஈக்குவல் டு யூஐ பிளஸ் விஜே. யூஐ நமக்கு தெரியாது, விஜே நமக்கு தெரியாது இங்கே. ஸோ தட் இஸ் 6 சிஐஜேனா 6 தானே. 6 இஸ் ஈக்குவல் டு இந்த ஃபர்ஸ்ட் கேஸில் சிஐஜேனா C13 6 இஸ் ஈக்குவல் டு U1 plus V3 கரெக்டா. UI plus VJ. ஐனா வந்து நம்பர் ஆஃப் ரோஸ், ஜேனா நம்பர் ஆஃப் காலம்ஸ். ஸோ ஃபஸ்ட்டு ரோ தேர்டு காலம். அதே மாதிரி 0 is equal to U1 plus V4. அதே மாதிரி 5 is equal to U2 plus V2 V1. Next 4 is equal to U2 plus V2. Next 5 is equal to
u3 ப்ளஸ் v2 கரெக்டா? அதே மாதிரி 5 இஸ் ஈக்குவல் டு ஒரு u3 ப்ளஸ் ஒரு v3 இவ்வளோதான். இப்போ நம்ம இதுக்கு ஜென்ரலாக என்ன பண்ணிக்குவோம்னா ஒரு அசம்ஷன், எப்போவுமே இந்த அசம்ஷன் தான், u1 இஸ் ஆல்வேஸ் ஈக்குவல் டு 0 அப்படின்னா மற்ற வேல்யூஸ்லாம் கண்டுபிடிப்போம். இப்போ u1 0னா v3 என்ன வரும்? v3 வந்துட்டு 6 வருமா? u1 0னா v3 6, 6 ப்ளஸ் 0 கரெக்ட் தானே? v3 6 தானே? u0 ஆயிடுச்சுன்னா v3 வந்து 6 தானே? அடுத்தது u0 ஆயிடுச்சுன்னா v4 என்ன வரும்? 0 ஆகுமா? v4 வந்து 0 ஆயிருமா? u0 ஆயிடுச்சுன்னா u1 0 ஆயிடுச்சுன்னா u1 தானே 0ன்னு வச்சோம், அப்போ v4 வந்து u1 இங்கே 0 ஆயிடுச்சுன்னா v4 ஈக்குவல் டு 0 தானே? இப்போ v3 v4 கிடச்சிருக்கு. எங்கே v3 இருக்குது? இங்கே ஒரு v3 இருக்குது. இந்த v3க்கு பதிலாக இந்த v3 சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். அப்போது 5 ஈக்குவல் டு u3 தெரியாது ப்ளஸ் ஒரு v3 வந்து 6. அப்போ u3 என்ன வரும்? u3 இஸ் ஈக்குவல் டு 5 மைனஸ் 6 வருமா? தட் இஸ் -1. u3 வந்து -1. இப்போ u3 வந்து -1 கரெக்டா? இப்போ u3 வந்து -1னா நெக்ஸ்ட் u3 எங்கே இருக்குது? இங்கே ஒரு u3 இருக்கா? இங்கே அதை சப்ஸ்டியூட் பண்ணுவோம். இப்போ u3 -1 அப்படின்னா v2 என்ன? 5 ஈக்குவல் டு u3க்கு பதிலாக -1 ப்ளஸ் ஒரு v2 தெரியாது, அதனால் v3 v4 தான் கண்டுபிடிச்சேன், v2 கண்டுபிடிக்கல. இப்போ v2 என்ன வரணும்? v2 இஸ் ஈக்குவல் டு 5 ப்ளஸ் 1 வருமா? -1 அந்த சைடு போச்சுன்னா +1 ஆயிருமா? ஸோ 5 + 1 6. ஸோ v2 இஸ் ஈக்குவல் டு 6 ஆயிரும். v2 இஸ் ஈக்குவல் டு 6 ஆயிடுச்சா? நெக்ஸ்ட் v2 கொண்டு வந்து நெக்ஸ்ட் எங்கே சப்ஸ்டியூட் பண்ணலாம்? இங்கே சப்ஸ்டியூட் பண்ணலாமா? இப்போ v2 6னா u2 என்ன வரும்? 4 இஸ் ஈக்குவல் டு u2 தெரியாது, நமக்கு u2 தெரியாது, u3 தான் தெரியும், u2 தெரியாது, u2 ப்ளஸ் ஒரு 6. அப்போ u2 என்ன வரும்? u2 இஸ் ஈக்குவல் டு 4 மைனஸ் 6 வருமா? ஸோ 4 மைனஸ் 6 இஸ் -2வா? ஸோ u2 வந்து -2 தானே? u2 வந்து -2. u2 வந்து -2. அதே மாதிரி u2 -2ன்னு தெரியும், v1 எது தெரியாது, ஏன்னா v3 v4 தெரியும், v2 தெரியும், v1 தெரியாது. அப்போ 5 இஸ் ஈக்குவல் டு u2 என்னன்னு தெரியும்? -2ன்னு தெரியும், ஆனால் v1 என்னன்னு தெரியாது. அப்போ இங்கே v1 இஸ் ஈக்குவல் டு என்ன போடுவேன்? v1 இஸ் ஈக்குவல் டு 5 + 2 ஆகுமா? இப்போ 5 + 2 வந்து 7 ஆயிடுச்சா? இப்போ v1 இஸ் ஈக்குவல் டு 7ஆ? v1 வந்து 7ஆ? இவ்வளோதான். இந்த வேல்யூஸ் எல்லாம் கண்டுபிடிச்சிட்டோம், எல்லா வேல்யூஸும் கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நம்ம ஆப்டிமாலிட்டி செக் பண்ணுறதுக்கு இன்னொரு டேபிள் போடுவோம். இதெல்லாம் அலோகேட்டட் செல்ஸ்லேருந்து இந்த வேல்யூஸ் டெரைவ் பண்ணிட்டோம். இப்போது இதை வந்து அன்அலோகேட்டட் செல்ஸ்க்கு நம்ம போடணும். இப்போது நெக்ஸ்ட் ஒர்க் வந்து அன்அலோகேட்டட் செல்ஸில் சப்ஸ்டியூட் பண்ணணும். ஸோ இதெல்லாம் அன்அலோகேட்டட் செல்ஸ் m1c1, m1c1, m1c2. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து m1 to c1, அதுக்கப்புறம் m1 to c2, அதுக்கப்புறம் m2 to, ஏன்னா m1ல மிச்சம் 2 அலோகேட் ஆயிடுச்சு, ஸோ m2 to c3, m2 to டம்மி, m2 to c3, அப்புறம் m2 to டம்மி. முடிஞ்சதா? நெக்ஸ்ட்டு m3 to c1, m3 to c1 இது அலோகேட் ஆகாது, m3 to c1. நெக்ஸ்ட் என்ன அலோகேட் ஆகலை? m3 to டம்மி அலோகேட் ஆகலை, m3 to டம்மி நமக்கு அலோகேட் ஆகலை. இதெல்லாம் அன்அலோகேட்டட் செல்ஸ். மேலே பார்த்தா அலோகேட்டட் செல்ஸ், அதில் இருந்து சிஐஜே போட்டு யூஐ விஜே வேல்யூஸ் டிரைவ் பண்ணோம். இப்போ இது அன்அலோகேட்டட் செல்ஸ். அன்அலோகேட்டட் செல்ஸுக்கு அதே மாதிரி சிஐஜே போட்டு யூஐ விஜே டிரைவ் பண்ணணும், அதுதான் நம்ம வேலை. ஸோ அன்அலோகேட்டட் செல்ஸுக்கு சிஐஜே போட்டோம்னா என்ன வரும்? C11, நெக்ஸ்ட்டு C12, C23,
C24, C31, C34. கரெக்டாக டம்மினா அது 4 தானே, டம்மினா 4th காலம், அதனால் 4. First row first column, first row second column, second row third item. இது கண்டினியூ பண்ணோம்னா CA of second row third column, second row fourth column, third row first column, third row fourth column. ஓகேவா? இப்போ இதோட வேல்யூஸ்லாம் என்ன? C11 ஓட வேல்யூ என்ன? C11 ஓட வேல்யூ வந்து 8 மேலே இருக்கு. C11 M1 இதான் C11 கரெக்டாக, இதான் C11 அதான் 8. நெக்ஸ்ட்டு C12 ஓட வேல்யூ 7. நெக்ஸ்ட்டு அன்அலோகேட்டட்லாம் அப்படியே பார்த்தோம்னா டக்குனு தெரிஞ்சிடும். நெக்ஸ்ட் 9 இருக்கா, அது 0 இருக்கா. நெக்ஸ்ட் வந்து என்ன இருக்கு, 7 இருக்கா, அடுத்தது 0 இருக்கு. 7 இருக்கு, அடுத்தது 0 இருக்கு. முடிச்சுதா? இப்போ இதுல இருந்து ui பிளஸ் vj, ui vj நம்ம கண்டுபிடிச்சது தான். ஸோ u1 பிளஸ் v1. நெக்ஸ்ட் u1 பிளஸ் v2. அடுத்தது u2 பிளஸ் v3. அடுத்தது u2 பிளஸ் v4. அடுத்தது u3 பிளஸ் v1. அடுத்தது u3 பிளஸ் v4. கிடச்சிருச்சா? 1 1 1 2 2 3 2 4 3 1 3 3. ஸோ இதோட வேல்யூஸ்லாம் என்னென்ன? u1 என்ன பார்த்தோம், u1னா மேலே பார்த்தோமா, இங்கே u1 வந்து எப்போவுமே 0ன்னு பார்த்தோமா, u1 வந்து 0ன்னு. இப்போ 0 ப்ளஸ் v1 என்ன கண்டுபிடிச்சோம், 7 கண்டுபிடிச்சோமா. ஸோ v1 வந்து 7. இதோட வேல்யூ வந்து 7. அடுத்தது இதுக்கான வேல்யூ என்ன, u1 வந்து 0, v2 என்ன கண்டுபிடிச்சோம், v2 வந்து 6 கண்டுபிடிச்சோம். இங்கே இருக்கு v2 வந்து 6, இதோட வேல்யூ 6. அடுத்தது u2 என்ன கண்டுபிடிச்சிருக்கோம், u2 வந்து -2 போட்டோம். ஸோ -2 ப்ளஸ் v3 என்ன கண்டுபிடிச்சோம், v3 வந்து 6 கண்டுபிடிச்சிருக்கோம். ஃபர்ஸ்ட் இடத்துல தான் கண்டுபிடிச்சோம், v3 வந்து 6. இப்போ -2 ப்ளஸ் 6 4 ஆயிரும். அடுத்தது u2 ப்ளஸ் v4. u2 என்ன கண்டுபிடிச்சோம்னா -2 கண்டுபிடிச்சோம், v4 என்ன கண்டுபிடிச்சோம்னா 0ன்னு கண்டுபிடிச்சோம். இப்போ u2 ப்ளஸ் v4னா -2 ப்ளஸ் 0ன்னு வருமா. அப்போ ஆன்சர் என்ன, -2வா. அடுத்தது u3 ப்ளஸ் v1. u3 வந்து -1, v1ங்கிறது 7. இப்போ -1 7, -1 ப்ளஸ் ஒரு 7 கரெக்டா. இப்போ வந்து 6 ஆச்சா. அடுத்தது u3 ப்ளஸ் v4. u3 -1, v4 வந்து 0. ஏன்னா v1 மேலே பார்த்தோம். நெக்ஸ்ட் v4 வந்து 0. அப்போ -1 ப்ளஸ் 0 அப்படின்னா ஆன்சர் வந்து -1னா. எப்போவுமே நம்ம வந்து இதை செக் பண்ணும்போது இதுதான் வந்து அன்அலோகேட்டட் செல்ஸில் இருக்கிற வேல்யூ. இந்த அன்அலோகேட்டட் செல்லில் இருக்கிற ui ப்ளஸ் vj வேல்யூ. இது போக ஆப்டிமாலிட்டி டெஸ்ட் பண்ணுறதுக்கு அன்அலோகேட்டட் செல்லில் இன்னொரு ஒரு காலம் போடுவோம். என்ன காலம்னா டெல்டா. அதாவது அந்த ஆப்டிமாலிட்டியோட ஃபார்முலா வந்துட்டு இந்த சிஐஜேல இருந்து ui ப்ளஸ் vjவை மைனஸ் பண்ணணும். இதுதான் சிஐஜேன்னு 8ஆ, ui ப்ளஸ் vj வந்து 7ஆ, இதுதான். நெக்ஸ்ட்டு சிஐஜே 7ஆ, ui ப்ளஸ் vj வந்து 6ஆ. அடுத்தது சிஐஜே வந்து 9ஆ, ui ப்ளஸ் vj வந்து 4ஆ. இதை மைனஸ் பண்ணணும், இது ரெண்டையும் மைனஸ் பண்ணணும். இந்த காலமையும் மைனஸ் பண்ணால் இந்த காலம் கிடைக்கும். நெக்ஸ்ட் 0 மைனஸ் ஆஃப் என்ன போடுவோம், -2ன்னு போடுவோமா. மைனஸ் ஆஃப் -2ன்னு, ஏன்னா வந்து இது ஏதோ மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆக இருக்கா அப்படி போடுவோம். அப்போ இதோட வேல்யூ இதான் வந்து நெக்ஸ்ட்டு 7 - 6ஆ. நெக்ஸ்ட்டு அதே மாதிரி 0 மைனஸ் ஆஃப் -1னா இப்போ இது எல்லாத்தோட வேல்யூ என்ன வரும்,
1 வரும், 1 வரும், 5 வரும், 2 வரும், 1 வரும், 1 வரும். இப்போ கிடைச்ச எல்லா வேல்யூஸும் பாருங்க பாசிட்டிவ்ல இருக்கா. 1 1 5 2 1 1 1 1 5 2 1 1 எல்லாமே பாசிட்டிவ்ல இருந்துச்சு அப்படின்னா this answer is optimal. அதாவது the transportation problem constructed is optimal. Model is optimal. அவ்வளோதான். எல்லாமே பாசிட்டிவாக இருந்துச்சு அப்படின்னா this is optimal அப்படின்னு முடிச்சிருவோம். இவ்வளோதான். இதுதான் வந்து ஆப்டிமாலிட்டி செக் பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர். இப்போ நம்ம இதில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா இதிலேருந்து சிலது இன்டர்பிரேட் பண்ண முடியும் நம்மளால். என்னென்ன இன்டர்பிரேட் பண்ண முடியும் அப்படின்னா ஃபஸ்ட்டு இங்கேருந்து டம்மிக்கு போகுது. டம்மியில் எந்த ஒரு ஐட்டமே கிடையாது, நம்மளாம் உருவாக்கின ஒரு இமேஜினரி ஐட்டம். ஸோ M1ல் என்னென்ன ப்ரொடியூஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு 140 ப்ளஸ் ஒரு 110. ஸோ டோட்டலாக 250 வந்து M1ஓட கெப்பாசிட்டி. அதேமாதிரி M2க்கு எவ்வளோ பண்ணணும் அப்படின்னா 320. M3க்கு வந்து 240 ப்ளஸ் ஒரு 40 280 பண்ணணும். பட் இங்கே இருக்கிற டம்மி வந்து நம்ம பண்ண மாட்டோம், தட்ஸ் இமேஜினரி. ஸோ வந்து அந்த சம்க்கு ஏற்ற மாதிரி இந்த சம்மில் என்ன இருந்துச்சு அப்படின்னா எவ்வளோ நம்ம ப்ரொடக்ஷனுக்கு யூஸ் பண்ணுவோம், எவ்வளோ நம்ம வந்து எக்ஸ்ஃபீல்டாக சேல் பண்ணணும் அப்படின்ட்டு. ப்ரொடக்ஷனுக்கு யூஸ் பண்ணுறது இது எல்லாமே அந்த இதுக்கு ப்ரொடக்ஷனுக்கு யூஸ் பண்ணுவோம். அந்த டம்மி இருக்கிறது மட்டும் என்ன பண்ணுவோம் அப்படின்னா ப்ரொடக்ஷனுக்கு யூஸ் பண்ண முடியாது, ஏன்னா நம்ம இமேஜினரியே உருவாக்குனது. ஸோ வந்து இதை மட்டும் எக்ஸ்ஃபீல்டாக சேல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம இன்டர்பிரேட் பண்ணணும். அதாவது இதுக்கு எந்த வேல்யூவும் இல்லை, இதை நம்ம வந்து அதனால தான் இமேஜினரியாக போட்டு அதோட காஸ்ட் 0ன்னு வருது. அதனால தான் நமக்கு ஓகேவா. இதுதான் வந்து நம்மளோட இன்டர்பிரேட்டேஷன். தேங்க்யூ.